இந்தியா ஃபார்மசி ஆஃப் த வேர்ல்டுன்னு பெருமையாக சொல்லிக்கிறோம். ஆனால் அதே இந்தியாவில் தயாரான காஃப் சிரப் குடிச்சு நம்ம ஊரில் 20 குழந்தைகள் இறந்துருக்காங்க. இது ஒரு ஆக்சிடெண்ட்டா இல்லை தொடர்ந்து நடக்கிற பிரச்சனையா? அக்டோபர் 2025 ஸ்டார்டிங்கில் மத்திய பிரதேஷ் சிந்த்வாரா டிஸ்ட்ரிக்டில் ஒரு வித்தியாசமான பேட்டர்ன்ஸை டாக்டர்ஸ் பார்த்தாங்க. 5 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க திடீர்னு கிட்னி ஃபெயில்யூர்னு ஹாஸ்பிட்டலுக்கு வர ஆரம்பித்தாங்க. நார்மலாக இருந்த குழந்தைகள் இரும்பலுக்காக காஃப் சிரப் குடித்து சில நாளில் சீரியஸ் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க. மத்திய பிரதேஷில் மட்டும் 16 குழந்தைங்க இப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இறந்துருக்காங்க. ராஜஸ்தானில் 4 பேர், டோட்டலாக கிட்டத்தட்ட 20 குழந்தைங்கள் உயிர் போயிடுச்சு. கல்பிரிட்டு கோல்ட் ட்ரிஃப்ட் காஃப் சிரப். தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்ரீசன் ஃபார்மா கம்பெனி தயாரித்த ப்ராடக்ட். லேப் டெஸ்ட்டில் இந்த சிரப்பில் டயத்லைன் கிளைகால் டிஇஜி இருந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் பெயிண்ட் தின்னர் வாங்கியிருப்பீங்க, வண்டிக்கு பிரேக் ஃப்ளூயிட் பார்த்துருப்பீங்க, இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த டயத்லைன் கிளைகால் அப்படிப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல். சிரப்பில் டிஇஜி எவ்வளோ இருக்கணும்? 0%. ஆனால் எவ்வளோ இருந்தது? 48.6%. கிட்டத்தட்ட ஹாஃப் பாட்டில் பாய்சனாக இருந்திருக்கு. அநியாயம். அது உடலுக்குள்ளே போச்சுன்னா கிட்னியை டேமேஜ் பண்ணும், லிவரை பாதிக்கும், சில பேருக்கு சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமையே ஷட் டவுன் பண்ணிடும். இப்படி நடக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. 1986 ஜேஜே ஹாஸ்பிட்டல் மும்பையில் கிளிசரால் சிரப்பில் கலப்படம். பல பேர் இறந்து போனாங்க. ஸ்ரீசன் ஃபார்மனி அது காரணம் இல்லை, வேறு மருந்து கம்பெனி. பட் அதே டிஇஜி 2022 கேம்பியாவில் கிட்டத்தட்ட 70 குழந்தைகள் இருந்தாங்க. அங்கேயும் இந்தியன் மெடிசன்ஸ் டிஇஜி தான் கல்பிரிட், வேறு கம்பெனி. வருஷங்கள் மாறினாலும் அதே தப்புகள் திரும்ப திரும்ப நடக்குது. இந்த சிரப் மார்க்கெட்டுக்கு என்னதான் ஆச்சு? சில மருந்து கம்பெனிஸ் காஸ்ட்டை குறைக்கிறதுக்காக சேஃபான இன்க்ரீடியன்ஸ்க்கு பதிலாக சீப்பான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி கலப்படம் நடந்தால் கண்டுபிடிக்க தான் டெஸ்டிங் இருக்குது. ஆனால் குவாலிட்டி டெஸ்டிங் போதுமான அளவில் நடக்கலைன்னா இப்படி டேஞ்சரஸ் ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டுக்கு வந்துடுது. ஸ்ரீசன் ஃபார்மா மட்டும் இல்லை, இப்படி பல கம்பெனி ப்ராடக்ட்ஸ்க்கு நடக்குது. சிடிஎஸ்சிஓன்னு ஒன்று இருக்குது. அவங்களோட இன்ஸ்பெக்ஷன்ஸ் என்ன ஆச்சு? ஸ்டேட் ட்ரக் அத்தாரிட்டிஸ் என்ன தூங்கிட்டு இருந்தாங்களா? இதெல்லாம் பார்த்து தான் இதை சிஸ்டமிக் ஃபெயில்யூர் அப்படின்னு சொல்கிறோம். ஒரே ஒரு நல்ல விஷயம், இந்த கண்டாமினேட்டட் சிரப் யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆகலன்னு யூஎஸ் எஃப்டிஏ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மற்ற நாடுகளில் இப்படி இறப்புகள் நடந்திருந்தால் இன்னும் பெருசாக வெடிச்சிருக்கும். பட் நம்ம ஊர் குழந்தைங்க இருந்தாலும் அது ட்ராஜடி தானே. இந்தியா உலகத்தில் ஜென்ரிக் மெடிசன்ஸில் நம்பர் 1. வால்யூம் படி பார்த்தா குளோபல் ஃபார்மசூட்டிக் ப்ரொடக்ஷனில் 3rd லார்ஜஸ்ட். கோவிட் வேக்சின்ஸ் பாருங்கள், வேக்சின் மைத்ரி ப்ரோக்ராம் மூலமாக உலகமே நம்ம மேலே தான் டிபெண்ட் ஆச்சு. இந்தியாவோட ஃபார்மா பவர் உலகம் நம்புறது ஃபேக்ட். ஆனால் இந்த ரெப்யூட்டேஷனை நம்ம பாதுகாக்கணும்னா குவாலிட்டி கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம்.